சார் உங்க பேர் ஃபர்ஸ்ட் என்னன்னு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க சார். சிடின்னு சொல்றாங்க சார். சிடின்னு பேர் வச்சது சரத் அண்ணன் தான். எனக்கு சரத்குமார் அண்ணன். சரத்குமார் சாரா? அப்படியா? ஆமாம் சார். ஏன் அப்படி? அவர் கூட காக்கின்னு ஒரு படம் பண்ணேன் சார். ஓகே. அந்த படத்துல தான் வாடா சிடின்னு வச்சார். அதுலேருந்து சிடி ஆயிடுச்சு. அதுலேருந்து சிடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா படத்தையும் டைட்டில் கார்ட்லேயே வந்து சிடின்னு தான் வருதா? இல்லை சார், செந்தேன்னு கொடுத்துட்டு இருக்கேன் சார். அப்பா அம்மா வச்சப்ப. ஓகே ஓகே, அதுதான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே. ஸோ சைனீஸ் டாக்டரா வந்து எங்களை பயங்கரமாக என்டர்டைன் பண்ணீங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த ரிசப்ஷன்? சார் நான் நிற்கிற மாதிரி தெரியுது, ஆனால் ஒரு 2 அடிக்கு மேலே நிற்கிற மாதிரி பறந்துட்டு இருக்கேன். மேடம் வந்து படத்தில் விளக்கி வச்சு கும்பிடுவாங்க. அதுதான் படத்தோட ஓப்பனிங்கு. இந்த படத்தில் எனக்கு விளக்கு ஏற்றி வச்சது என்னுடைய இயக்குனர் சிவகுமார் முருகேசன் சாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துட்டீங்க சார். தேங்க்யூ சார். சத்தியமாக இந்த ஸ்டேஜில் நிற்பேன்னு எனக்கு தெரியாது. என்னை நிற்க வச்சது சிவகுமார் முருகேசன் ஐயா தான். உசுறு இருக்கிற வரையும் விசுவாசமாக இருப்பேன். நன்றி.